நம்ம வண்டி மாதிரியே தான் இருக்கு. பின்னாடி பாருங்க நம்ம வண்டியை. இது 4 வீலு, நம்ம வண்டி 4 வீலு. சூப்பராக போகிறோம். கம்ஃபர்டபுளாக ஆக்கி கொடுத்தா என்ன மாதிரி நிறைய மாற்றுத்திறனாளிகள்லாம் பயன்படலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுக்கான வண்டி இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. பைக் ரைடு நம்ம தனுஷ்கோடியில் வந்து பீச் பைக் ரைடு, ஏடிவி பைக் ரைடு. ஸோ நம்ம அதான் போகிறோம். ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, எனக்கு புதுசாக இருக்குது. இந்த வண்டி நம்ம வண்டி மாதிரியே தான் இருக்குது. பின்னாடி பாருங்கள் நம்ம வண்டியை. இது 4 வீலு, நம்ம வண்டி 4 வீலு. சூப்பராக போகிறோம். நல்லா போகுது. ஸ்டார்டிங் எப்படி? சூப்பராக ஒரு பைக் ரைடு பீச் சுற்றி வந்தாச்சு. செம்மையாக இருந்துச்சு. சரியான எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல அனுபவமாக இருக்குது. தனுஷ்கோடி வரவங்க நிச்சயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக லைக் பண்ணுங்கள், நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் முத அனுபவித்த டூரிஸ்ட் ஸ்பாட்டில் அனுபவித்த ரோட்லேருந்து இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் மணலாக இருந்துச்சு, நம்ம பைக்கில் வர முடியல. இதை வந்து நிச்சயமாக இந்த நிர்வாகம் அங்கேருந்து இங்கே வந்து மாற்றுத்திறனாளிகள் வர்ற மாதிரி இங்கேருந்து பைக்கில் ஏறுற மாதிரி கொஞ்சம் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இருந்தாலும் இங்கேருந்து இப்போ வந்து அங்கேருந்து ஏறி வர்றதுக்கு இங்கே உள்ள தம்பி தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாப்புல. தம்பி பேர் சதீஷ். அவர் தான் வந்து என்னை ரோட்லேருந்து இங்கே கொண்டு வந்து ஏற்பாடு பண்ணாங்க. ஆனால் இது எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்றது தெரியல. ஆனால் இதை வந்து நிச்சயமாக கம்ஃபர்டபுளாக ஆக்கி கொடுத்தா என்ன மாதிரி நிறைய மாற்றுத்திறனாளிகள்லாம் பயன்படலாம். செம்மையாக இருக்குது, நல்லா இருந்துச்சு. யாராவது தனுஷ்கோடி வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த பீச் பைக் ரைடை யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். எவ்வளோண்ணே சின்ன ஆளுக்கு?
எல்லாருக்குமே 150 ரூபா தான். ஸோ வர்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ரீசனபிளாக